ஹாய் ஹலோ வெல்கம் பேக் நியூ திங் சேனல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ பிளாக் வீடியோ தான். அப்படி என்ன வீடியோன்னு பார்க்குறீங்களா? பேக்ரவுண்ட் பார்த்தீங்களா, செம்மையாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கு இல்லையா? கிளைமேட் ரொம்ப க்ளவுடியாக இருக்கும். இதை பற்றின வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வில்லேஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆப்போசிட்டில் இருக்குது இல்லைங்களா, இது ஃபுல்லாக வந்து பஞ்சு மரமும் ப்ளஸ் வந்து தேக்கு மரமும் அது ஃபுல்லாக கூட இருக்குது. என்னோட 2 பசங்க முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சிக்கு நம்ம போடக்கூடிய செடி தான் இது. ஒரு நாளைக்கு 4 வாட்டி 5 வாட்டி இந்த செடியை வெட்டிட்டு போய் போடுவாங்க. அது ஃபஸ்ட்டு டைம் சாப்பிட்டதுக்கப்புறம் அதை மீஞ்சி போன அந்த இலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு தான் மறுபடியும் போடணும். ஃப்ரெஷ்ஷாக தான் போடணும். உடனே வெட்டி வச்சுருக்கக்கூடாது. அப்போக்கப்போ வெட்டி தான் பட்டுப்பூச்சிக்கு போடணும், இல்லைன்னா அது வந்து சாப்பிடாது. இது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நாற்று விட்டுருக்காங்க, அதாவது நாற்று நட்டுருக்காங்க கத்திரிக்காவுக்கு. இப்போ தான் ஒரு சைடு களை எடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான். இந்த ஏரியாவில் வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா விவசாயம் தான் பண்ணுவாங்க. விவசாயத்தை தவிர வேறு எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனால் வந்து வேலைகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரேராக தான் கிடைக்கிறாங்க. ஸோ ஒரு சைடு பார்த்திங்கன்னா களை எடுத்திருப்பாங்க. இந்த ஃபுல்லாக வந்து களை எடுத்திருக்காங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் சைடெலாம் காட்டுறேன். அந்த சைடெலாம் இன்னும் களை எடுக்கல. இதான் என் கத்திரிக்காய் செடி நாற்று நட்டு. இது பார்த்திங்கன்னா தக்காளி செடி இன்னும் களை எடுக்கலை. அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆள் கிடைக்க மாட்டாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் வந்து களை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆளுங்க எப்போல்லாம் வராங்களோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக களை எடுத்துகிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து இப்போ தான் களை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. செடிலாம் இப்போ பறித்து போட்டிருக்காங்க. பார்த்திங்களா, காஞ்சி போயிருக்குது. மேக்ஸிமம் வந்து எல்லா செடியுமே காய்க்கிறது வந்து செடி மேலே வந்தோடனே பூ விட்டுரும். இந்த பாருங்கள், களை எடுக்கலை பார்த்திங்களா. இதெல்லாம் வந்து களை எடுக்காத பாத்தி. இது ஃபுல்லாக இன்னும் களை எடுக்கலை. ஆள் கிடைக்கல, நான் இன்னும் எடுக்கவே இல்லை. இது பார்த்திங்கன்னா அவரைக்காய் கொடி, அதாவது அவரைக்காய் கொடி இல்லை, அவரைக்காய் செடி. அவரைக்காவிலே வந்து 2 டைப் இருக்குது. ஒன்று கொடியாகவும் இருக்குது, ஒன்று செடியாகவும் இருக்குது. கொடியில் பார்த்திங்கன்னா வந்து கத்திரி கலரில் இருக்கும், செடியில் பார்த்திங்கன்னா வந்து வெள்ளை கலரில் இருக்கும். இப்போ நாங்கள் போட்டிருக்கிறது ஃபுல்லாக வந்து செடி அவரை தான் போட்டிருக்கோம். ஒரு சைடு பூச்சி வந்துருச்சு, அந்து பூச்சின்னு சொல்லுவாங்க. அந்த பூச்சி வந்துருச்சு. களை எடுத்து ஃபுல்லாக களை எடுத்து முடித்தா தான் அந்த பூச்சி சாகிறதுக்கு மருந்து அடிக்க முடியும், பூச்சி மருந்து. ஸோ இந்த ஏரியாலாம் இந்த சைடு இந்த பாத்திலாம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா களை எடுத்துட்டாங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? அந்த லாஸ்ட் வரையும் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஃபுல்லாக களை எடுத்துட்டாங்க. அந்த சைடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொச்சன்னு தெரியும். அதெல்லாம் வந்து இன்னும் களை எடுக்கலை. பேக்ரவுண்டில் எப்படி இருக்குது பார்த்திங்களா, சூப்பராக இருக்கா? அந்த செடியில் பாருங்களேன், ஓட்டையாக தெரியுது. அது அந்து பூச்சி. அதாவது இந்த பூவில் கூட, அந்த அவரை செடியில் இருக்கிற பூவில் கூட அந்த இந்த பார்த்திங்களா, அந்த சைடெலாம் வந்து இன்னும் களை எடுக்கலை. அங்கே பாருங்கள், பேக்ரவுண்டு பாருங்கள், ஃபாரஸ்ட் ஏரியா, மலையெல்லாம் இருக்குது பார்த்திங்களா. இங்கே சொல்கிற அளவுக்கு பெரிய பெரிய அனிமல்ஸ்லாம் கிடையாது. காட்டு பன்னின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பன்னி மட்டும் அந்த மலையில் இருக்குது. அதாவது அதுக்கு பசிக்கும்போது அது இறங்கி வந்து வயலெல்லாம் நாசம் பண்ணிவிடும். இது பார்த்திங்கன்னா இன்னும் களை எடுக்காத ஏரியா. அதாவது அவரைக்கொடி களை எடுக்காது. இடையில வந்து பார்த்திங்கன்னா கடலை செடி இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி இங்கே கடலை போட்டது, அதில் முளைச்சி வந்துருக்குது கடலை. இது வந்து அவரைக்கொடி. இது பார்த்திங்களா. இது பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் செடி போட்டு 15 நாள்லேயே காய்க்க ஆரம்பிச்சிடும். நல்லா தளன்னு இருக்குது பார்த்திங்களா. இது ஃபுல்லாக வந்து கொத்தவரங்காய் தான். கொத்தவரங்காவிலே வந்து பிஞ்சு கொத்தவரங்காய் தான் ரொம்ப சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். முத்தி போனால் அதெல்லாம் வந்து வத்தல் தான் போடுவாங்க. இந்த பாருங்கள், கொத்தவரங்காய் நல்லா தெரியுதுங்களா உங்களுக்கு? பாருங்கள், கொத்தவரங்காய் நல்லா தெரியுதுங்களா? பேக்ரவுண்ட் பார்த்திங்களா, செமையாக இருக்குது. இங்கே கிளைமேட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு இங்கே வந்து வெயில் அவ்வளோவா அடிக்காது, ரொம்ப க்ளவுடியாக தான் இருக்கும். அதோட மட்டும் பார்த்திங்கன்னா காற்றடிக்கும் போது மலைத்துளி மாதிரி சாரல் வரும். இங்கே காற்று வந்து சவுண்டு பயங்கரமாக இருக்கும். நான் கொஞ்சம் எங்களோட இந்த விவசாய பிளாக் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆன்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டட்டா.